பெங்களூர்லேயும் மழை பெஞ்சிட்ருக்கு. ரூம்குள்ளேயே செட்டில் ஆகிட்டோம். அபியும் இன்றைக்கி ஆஃபீஸ் போல் நல்ல மழைன்னு உட்காந்துருக்கான். டெட்டு பார்த்தீங்களா, அவருக்கு அந்த பக்கம் நம்ம சொரிஞ்சு விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஆள் காட்டுறா மூஞ்ச காரில் வர்றப்போ பாருங்களேன், சைடு பார்வை பார்க்குறது. காரில் வர்றப்போ மட்டும் அப்படியே பரிதாபமாக உட்காந்துருப்பான். இப்போ ஓவர் சொகுசு. இவன் பாருங்க சிட்டு பாருங்க ஜன்னலில் உட்காந்து மழையை ரசிச்சிட்டு இருக்கான். சிட்டுமா, சிட்டு சிட்டு காலையில் ஏஞ்சதுலேருந்து மத்தியானம் 1 மணி ஆக போகுது. இன்னும் சுச்சுவும் போல கக்காவும் போல. அவர் மழை இருந்தால் வெளியில் கால் வைக்க மாட்டான். இங்கே வீட்டுக்கு வாசல்லையே ஒரே ஈரமாக இருக்கா, அதனால் போக மாட்டேங்கிறான். சிட்டு அங்கன்னா பால்கனியில் நம்ம ட்ரே வச்சுருப்போமா, அங்கேயுமே ஈரமாக இருந்தால் போக மாட்டான். டேய் பாருங்க உட்காந்துருக்கிறத ஜாலியாக. சிடு மழை பெஞ்சிட்ருக்கு. நானும் அண்ணுவும் உடுப்பியில் லஞ்ச் சாப்பிட போயிட்டுருக்கோம். வீட்டில் சமைக்கிற மூடு இல்லை. காலையில் பஜ்ஜி போட்டு சாப்பிட்டாச்சு. ஸோ மத்தியானம் வெளியில் போய் சாப்பிடலாம். அபி நான் வரமாட்டேன்ட்டான். அவனுக்கு வாங்கிட்டு வந்தேன், சிட்டு டெட்டு கூட இருக்கேன்னு சொல்லிட்டான். அதனால் நாங்கள் மட்டும் போயிட்டுருக்கோம். ரோட்டில் அவ்வளோவா நடமாட்டம் இல்லை, நடக்கிறதுக்கும் ஃப்ரீயாக இருக்குது. மெயின் ரோடு வந்துட்டோம். பக்கத்தில் தான், வீட்டிலேருந்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்துடலாம். தெரியுதுல அங்கே உடுப்பி. அதுதான் அண்ணு வயரா உண்டே சூசிடா. క్రాస్ చేయాలి కదనే. వస్తా ఉంటేమా బండిలు పోనా రా పూతాం కూడా వచ్చుమా. అది చూసిదా వచ్చే, అది స్లోలో కానీ వచ్చే. கொடு மஞ்சாவில் தானே இட. ஸோ இது வந்து சமீபத்தில் தான் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பெரிய ரெஸ்டாரண்ட்டும் கிடையாது, ஆனால் எந்நேரமும் கூட்டம் ஃபுல்லாகவே இருக்கும். இவங்க சிஸ்டமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பில் போட்டுட்டு நம்மளே அந்தந்த கவுண்டரில் போயிட்டு வாங்கிக்கணும். ஓப்பன் கிச்சன் அப்படிங்கிறனால நல்லா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணுறாங்க. நம்மளே பார்க்க முடியும் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படின்ட்டு. சாப்பாடுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கர்நாடகா ஸ்டைலில் இருக்கும். நானும் அண்ணுவும் ஆளுக்கு ஒரு தயிர் வடை ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது போக ஒரு பஞ்சாபி தாலி ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக தயிர் வடையே செம ஹெவியாக இருந்தது. 2 பேருக்கு ஆளுக்கு ஒரு தாலியெலாம் வாங்கினா ஃபினிஷ் பண்ண முடியாது. அதனால் ஒன்று வாங்கி பாதி ஷேர் பண்ணிட்டோம். அபி வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் இது ஒரு ஃபேவரட் ஸ்பாட் எங்களுக்கு. சாப்பிட்டாச்சு, பார்சல் வாங்கியாச்சு. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. கொஞ்சம் காய் வாங்கணும், வாங்கிட்டு யாருக்கெல்லாம் மழையில் நனையிறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். நானுமே ரொம்ப நாள் கழிச்சு தான் இன்றைக்கி மழையில் நனைகிறேன். ரொம்ப நல்லா ஜாலியாக இருக்குது. தரெல்லாம் கொஞ்சம் கச்சான்னு இருந்தாலுமே கூட லைட்டாக தூரலில் இப்படி போகிறது வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. சூப்பராக இருந்துச்சு. காய்கறி, முட்டை, லஞ்சு எல்லா வேலையும் முடிஞ்சது. கிளம்புறோம். வர்றப்போ தான் கொடை பிடிச்சிட்டு வந்தோம். இப்போ வந்து கொடை கையில் இருக்குது. அவ்வளோதான், இன்றைக்கி ஷாப்பிங் முடிஞ்சது. டின்னருக்கு தோசை மாவு, சாம்பார்லாம் இருக்குது. அதை வச்சு இன்றைக்கி சமாளிச்சிடுவோம். ஸோ அபிக்கு லஞ்சும் காயும். ஸோ அவ்வளோதான், டிவி பார்த்து டைம் பாஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் பார்த்து டைம் பாஸ் பண்ணிட்டுருக்கேன். இந்த தடவை பிக் பாஸ் செம்ம மொக்கையாக இருக்குது. நைட்டுக்கு வெளியில் பீட்சா வாங்கி டின்னரை முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம். லவ் யூ ஆல்.